ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. எல்லாருக்கும் அன்பா. பிரபுஜி யாருமே இல்லை இன்னைக்கு இல்லையா? கரெக்ட். அவர் யூஎஸ் போயிட்டார் இல்லையா? அந்த இவர் கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி. அப்படிதான் மாதாஜி சொன்னாங்க. அவங்க போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு வரமாட்டாங்க. அவங்க அடுத்த வியாழக்கிழமைக்கு சான்ஸ் இருக்கு. பார்க்கலாம். மூர்த்தி சார் அம்மா அங்கேயும் அங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப யூஎஸ் போயிட்டாங்க. 6 மாசத்துக்கு அங்கதான் இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். பிரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்காய சக்ஷுருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அத்தியாயம் 7 படிக்க போறோம் இல்லையா? நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல. அதுல என்ன எப்படி படிக்க போறோம்? பக்தியின் பாவ நிலையை பத்தி கம்ப்ளீட்டா பார்க்க போறோம். பாவ நிலை, பாவ பக்தி, அதை பத்தி. இது இது முதல் முறை. பிரேமை. ஒரு நிமிஷம். பிரேமையின் முதல் முறை என கூறப்படுகிறது. அதுக்கு பேர் என்ன? ஒழுங்குமுறை சாதனா பக்தியை அடுத்து தொடர்ந்து செஞ்சாக்க பக்தரின் இதயம் சுத்தமடைஞ்சு கிருஷ்ணத்தை இயல்பான ஈர்ப்பு உருவாகிறது. ஓகே. பாவம்ங்கிறது என்ன? பிரேமையின் ஆரம்பம். பாவம்னா என்ன? பிரேமையின் ஆரம்பம். நமக்கு அந்த பாவம் வந்ததுனாக்க நமக்கு என்ன ஆகும்? சமயத்துல பகவானுக்கு ஏத்தாப்புல நிரூபிச்சு நம்ம கண்ணுல எல்லாம் தண்ணி வரும். பார்த்திருக்கீங்களா? நம்மள அறியாத வரும். ஆனந்த கண்ணீர் தான் அது. நடுக்கம், உடம்பு அப்படியே ஒரு மாதிரி பகவானே அப்படின்ட்டு கிருஷ்ணத்துக்கு எந்த பகவான்கிட்டையும் நின்றுட்டு இருந்தோம்னா அது இதெல்லாம் ஃபீல் பண்ணுவோம். அது பேர் தான் பாவம்னு பேர். அது உள்ளார்ந்த கிருஷ்ண நினைவின் அது நல்ல உள்ளுக்குள்ள நம்ம டெப்த்தில் இருக்குங்கிறது அதுலேயே நமக்கு தெரிஞ்சு போகும். ஓகேயா? அது பேர் தான் பாவம். பக்தி 2 வழியில் வளர முடியும். ஒன்று சுத்த பக்தர்களின் சங்கம் இருக்கணும். 2வது பக்தர்களின் விசேஷ கருணை. பொதுவாக பக்தர்களின் நல்ல சங்கமே முக்கியமான பாதை. பக்தர்கள் அசோசியேஷன் இருக்கணும். இப்போ நம்ம குரூப்ல ஒரு 15 பேர் 10 பேர் வரைக்கும் 8 பேர் வரைக்கும் வரோம். நம்ம இந்த மாதிரி ஒரு அசோசியேஷன் எப்போதுமே இருக்கணும். ஓகேயா? சாதனை விடக்கூடாது. என்ன சாதனை? ப்ராக்டிக்கலா நம்ம காத்தால எழுந்துட்டு 16 ரவுண்டு சேன் பண்ணணும். அப்புறம் என்ன சாப்பிட்டாலும் நம்மளுக்கு பெரிய இது பண்ணி பிரசாதத்துக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு அமக்கலமாக அது இது பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம். சாப்பாடு சொல்லிட்டு சாப்பிடணும். டெய்லி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு அர்ஜென்ட்டுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே. அந்த மாதிரி இதெல்லாம் தான் அந்த சாதனையே விடக்கூடாது அப்படின்னு ரூப கோஸ்வாமி வலியுறுத்தி சொல்லியிருக்கார். ஓகே. நாரத முனி ஒரு உதாரணமா எடுத்துங்க. அவர் சிறு வயதுலேருந்தே அவர் மகா பக்தர்களுக்கு அவள் என்ன பண்ணார்? அந்த இதுல எல்லாம் ஆசிரமத்தில் உட்காந்துட்டு அவள் அம்மா அவளுக்கெல்லாம் சமைச்ச பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி கொடுத்துட்டு அந்த முனிவர்களுக்கெல்லாம் இது பண்ணி கொடுத்துருந்தார் இல்லையா? அப்போ உட்காந்து அவள்லாம் சொல்ற ஹரி கதையெல்லாம் கேட்டுட்டு அவள் பேசுறதெல்லாம் அந்த சின்ன வயசுலேருந்தே அவன் பாவ பக்தியை வளர்த்துட்டார். ஓகே. ஹரிநாம சங்கீர்த்தனம் அதனுடைய சக்தி காத்தால மந்திரத்தை பக்தர்களோட கேட்டு தனியாக ஒரு குரூப்ல சொன்னோம்னா எதையும் சுத்தமடைந்து கிருஷ்ண பிரேமையை வளர்க்க முடியும். ஓகே. சின்னதாக ஒரே ஒரு லைன்ல சொல்லணும்னா இந்த சாப்டரை பொறுத்த வரைக்கும் சுத்த பக்தர்களின் சங்கம், பியோர் டிவோட்டிஸ், சுத்த பக்தர்களின் சங்கமும் இடையராத ஹரிநாமமும் சாதனா பக்தியை பாவ பக்தியாக மாற்றும். புரியுதுதான்? நம்ம இத்தனால சாதனா பக்தியை பற்றி படிச்சிருந்தோம். இப்போ அதை பாவ பக்தியா மாற்றணும்.
எப்படி மாற்ற முடியும்? 2 பாயிண்ட் இருந்தால் போதும். என்ன 2 பாயிண்ட்டு? சுத்த பக்தர்களின் சங்கம் இருக்கணும், இடையராது ஹரிநாமம் சொல்லிட்டு இருக்கணும். ஓகேயா? இதில் வந்து பக்தியின் பாவநிலை என்பது சுத்த பிரேமியின் முதல் ஒளிக்கதர் என்று சொல்லப்படுகிறது. பக்தர்களின் நல்ல சங்கம், ஹரிகதா கேட்பது, ஹரிநாம ஜபம் மற்றும் ஒழுங்கான சாதனா பக்தி மூலம் இதயம் சுத்தமடைந்து கிருஷ்ணரிடம் தன்னிச்சையான அன்பும் சேவை ஆசையும் பிரியும். இது அப்படியே பிரேம பக்தியா மாறிடும். சாதனா பக்திங்கிறது பாவ பக்தியா வரப்போறது. இப்ப இன்னைக்கு இந்த பாவ பக்தி நம்ம கண்டினியூ பண்ணிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? பிரேம பக்தியா மாறி போயிடும். ஓகேயா? இதுதான் இன்னையோட சாப்டருடைய இது சாராம்சம். ஓகே, இன்னைக்கு வந்து பக்தி நெறிமுறைகளுக்கான சாஸ்திர ஆதாரங்கள்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். பக்தி நெறிமுறைகளுக்கு சேவையில் நெறிமுறைகள்ங்கிறது என்ன? அதாவது டிவோஷனல் பிரின்சிபல் என்னென்ன? வெறும் மனித கற்பனைகள் இல்லை, அதெல்லாம் நம்மளா இமேஜின் பண்ணி யாரும் சொல்லலை. எல்லாம் வேதங்கள், உபனிஷத்துக்கள், புராணங்கள், பஞ்சராத்திரங்கள் மற்றும் மகா ஆச்சாரியர்களின் உபதேசங்களால் உறுதிப்படுத்தப்பட்டவை. அதெல்லாம் எல்லாம் புக்கில் இருக்கு. ஆதாரம் இல்லாத இதெல்லாம் நம்ம பண்ணலை. பகவத்கீதை, ஹரிபக்தி விலாசம், நாரத பஞ்சராத்திரம் அண்டு பத்ம புராணம், ஸ்கந்த புராணம், விஷ்ணு புராணம். ஓகே, முக்கிய ஆதார வசனம் எது? ஸ்ருதி, ஸ்மிருதி, புராணதி, பஞ்சாரத்ர விதிம் வினா அல்காந்திகி ஹரேர் பக்திர் உற்பத்தாயவைவ கல்பதே அப்படின்னு சொல்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்மிருதிகள், புராணங்கள் மற்றும் பஞ்சராத்திர விதிமுறைகளின் அடிப்படையில் செய்யப்படும் பக்தியானது உண்மையான பக்தி அல்ல, அது குழப்பத்தையும் இடையூறையும் மட்டும் உண்டாக்கும்னு சொல்றது பக்தி ரசாமிர்த சிந்துல. பக்தி நெறிமுறைகள் சாஸ்திர ஆதாரங்களால் நிறுவப்பட்டவை. அதுக்கு என்ன வேணும்? முக்கியமானது குரு இருக்கணும். குரு, சாது, சாஸ்திரம், இந்த 3 வழிகாட்டுகளின்படி பக்தி செய்ய வேண்டும். சாஸ்திர விதிகளின்படி செய்யப்படும் பக்தியே தூய பக்தியாக வளர்ந்து கிருஷ்ண பிரேமியை அளிக்கும். ஓகே, குரு, சாது, சாஸ்திரம் என்பவை பக்தி வாழ்க்கையின் 3 ஆதார தூண்கள். ஓகே, இதுக்கு வந்து பக்தி நெறிமுறைகளான சாஸ்திர ஆதாரங்கள் முதல் 18 கொள்கைகளில் விளக்கம், அது பார்க்க போகிறோம். இது வந்து அக்செப்டன்ஸ் ரிசல்ட். உண்மையான ஆன்மீக குருவின் சரணாகதியை ஏற்றுக்கொள்ளணும் நம்ம. அது ஏன் முக்கியமானது? அதுக்கு என்ன சான்று இருக்கு? உண்மையான ஆன்மீக குருங்கிறவர் யார்? ஏனெனில் அனைத்து பயிற்சிகளும் எவ்வாறு மேற்கொள்ளுது ஆன்மீக குரு நமக்கு வழிகாட்டுறார். அது வந்து ஹூ இஸ் த போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்? உத்தம அதிகாரியை தான் 6 வகையான புலன் என்ப நுகர்வுகளை கட்டுப்படுத்த முடியும். ஓகேயா? கிருஷ்ணரின் பிரதிநிதியாக ஆன்மீக குருவிடம் தீட்சை பெற்றுட்டு அறிவுறுத்தல்களையும் பெறணும். நேற்றுக்கு தான் ஒரு கிளாஸில் வந்து பக்தி விருட்சா லீடர்ஸ் இது 12வது குரூப் நேற்று கிளாஸ் நடந்தது. அதில் இப்போ தான் தீட்சைனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருந்தேன். தீட்சை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு தீட்சை வாங்கிட்டு சில பேர் செகண்ட் தீட்சை பிராமணிக்கல் இனிஷியேஷனும் எடுக்கணும்னு ஆசைப்படுறான். அவள் இல்லாமல் எப்படி எடுக்கணும்? அதுக்கு பிராமணிக்கல் இனிஷியேஷன் எடுக்கணும்னா செகண்ட் தீட்சை நீங்கள் வந்து கோயிலில் போய் 1 மாதம் உட்காந்துட்டு டெம்பிள் சேவை பண்ணியாகணும். ஓகேயா? நம்ம அதுதான் இந்த காயத்ரி மந்திரத்தை நமக்கு சொல்லிக் கொடுப்பா. அதில் அதுக்கு வந்து கிருஷ்ணரின் பிரதிநிதியாக ஏற்றுக்கொள்கிறவரை ஸ்ரீமத் பாகவதத்தை கற்றுக்கொள்ளணும். அவரை திருப்திப்படுத்தும் மனப்பான்மை இருக்கணும். எப்படியாவது அவரை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு இருக்கணும். ஓகே, 3வது பாயிண்ட், நம்பிக்கையுடன் ஆன்மீக குருவிற்கு சேவை செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் பண்ணக்கூடாது. அவருக்கு சேவை செய்வதன் மூலம் 1 அல்ல மற்றும் 2 உள்ள அறிவை பயன்படுத்திக்கணும். ஓகே, அவரை பார்த்துட்டு நம்ம பொறாமைப்படக்கூடாது. அனைத்து தேவைகளுக்கும் சேவை செய்வதற்கு சமம். அவருக்கு குருவுக்கு, ஆன்மீக குருவுக்கு சேவை செய்வது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சான்றோர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல்.
புத்தர் புத்தராக இருந்த போதிலும் அவர் முந்தைய அதிகார மையங்களை பின்பற்றாததால் நிராகரிக்கப்படுகிறார். ஸ்ருதி அடுத்தது 5வது பாயிண்ட் என்ன? ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதிகளை பின்பற்றாவிட்டால் சமூகத்தை குழப்பத்தை மட்டுமே ஏற்படுத்தும். ஓகே, உலகியல் இன்பங்களை துறக்க தயாராக இருக்க வேண்டும். அதாவது மெட்டீரியல் லைஃப்லேருந்து டிட்டாச் ஆகிறதுக்கு தயாராக இருக்கணும். ஓகேயா, சமய கோட்பாடுகளை குறித்து விசாரிக்கணும். அப்புறம் 7வது பாயிண்ட்டு, புனிதமான இடத்துல வசிக்கணும். தேவர்கள் ஜெகநாத் புரியின் 4 கைகள் கொண்ட வாசிகளாக காட்சி அளிக்கிறார்கள். கங்கை முழுமையாக புனிதப்படுத்தப்படுகிறது. இதெல்லாம் சாருபிய முக்தி. ஓகே, புனிதமான இடத்துல எப்படி வசிக்கிறது அவசியமானதை மட்டும் ஏற்றுக்கொள்வது. தேவைகளை பொறுத்தவரை ஈஸ்வரை நினைவு கூறும் வகையில் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக யதார்த்தமான உறுதிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏகாதசி விரதம் இருக்கிறதுங்கிறது, இப்போ சனிக்கிழமை ஏகாதசி, அந்த விரதம் ஃபாஸ்டிங் இருக்கிறது அவ்வளோ விசேஷம். ஆலமரங்களுக்கு மரியாதை செலுத்துது. ஓகேயா, 11வது பாயிண்ட் வந்து பக்தி இல்லாதவர்களின் சகவாசத்தை கைவிடுதல். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பக்தி இல்லாதவர்கள் ஏத்திஸ் பக்கம் போகாதீங்க. அவளை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் மாட்டுக்கு நம்ம பண்ணுறதை பண்ணிட்டு இருக்கிறோம். 12லேருந்து 14 வரைக்கும் தகுதியற்ற சீடர்களை ஏற்றுக்கொள்ளாமல், நம்ம வந்து மற்றவாளுக்கு சொல்லி தரணும் அப்படின்னா நமக்கு தகுதி இருக்கிறவாளுக்கு தான் நம்ம சொல்லி கொடுக்கணும். தகுதி இல்லாதவாளுக்கு சொல்லி தரக்கூடாது. ஓகே, இது 12லேருந்து 14 வரைக்கும் அப்படி வருது. ஸோ இதனோட டீட்டெயில்ஸ் தான் இருக்குது. இது நம்ம இது டெக்ஸ்ட் படிக்கச்சே படிச்சுக்கலாம். 15, 16 வந்து சாதாரண மற்றில் நேர்மைத்தன்மை. எப்படி நேர்மையாக இருக்கிறது, ஃபார்வர்ட்னஸ் இன் ஆர்டினரி இதுலேயும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ். அப்புறம் வந்து தேவதைகளை அலட்சியம் செய்யக்கூடாது. எந்த ஒரு உயிருக்கும் துன்பம் விளைவிக்காது இருக்கணும். அதுதான் 18வது பாயிண்ட்டு. ஓகே, இந்த 18 பாயிண்ட்டும் நமக்கு இம்பார்ட்டன்ட். இதில் இப்போ இன்றைக்கி என்ன பக்தி படிக்கிறோம்? பாவ பக்தி. சாதனா பக்தி படித்தாச்சு. இப்போ பாவ பக்தி. இந்த பாவ பக்தி நம்ம கண்டினியூஸாக பண்ணினாக்க என்ன வரும்? பிரேம பக்தி வரும். ஓகேயா? எஸ் மாதாங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. எஸ். அத்தியாயம் 7, பக்தி விதிகளுக்கான சான்று. தேர்ந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை சரணடைதல். ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 3ஆம் அத்தியாயம் 21வது ஸ்லோகத்தில் பிரபுத்தர் மகாராஜா நிமியிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய அரசனே, இந்த உலகில் எந்த விதமான இன்பமும் இல்லை என்பதை உறுதியுடன் அறிவாயாக. இங்கே மகிழ்ச்சி இருப்பதாக கருதுவது ஒரு பிழையாகும். ஏனென்றால் இங்கு துன்பத்தை தவிர வேறெதுவும் இல்லை. உண்மையான இன்பம் அடைய வேண்டும் என்று உண்மையாக எண்ணுபவன் ஒரு தேர்ந்த ஆன்மீக குருவை தேடி அடைந்து தீட்சையின் மூலம் அவரை சரணடைதல் வேண்டும். ஒரு ஆன்மீக குருவின் தகுதி என்னவெனில், சாஸ்திரங்களின் முடிவை அவர் ஆழ்ந்த ஆய்வினாலும் தர்க்கங்களினாலும் உணர்ந்திருக்க வேண்டும். அப்போதுதான் இம்முடிவுகளை பிறரையும் அவரால் ஏற்றுக்கொள்ள செய்ய முடியும். உலகியற் கருத்துக்கள் அனைத்தையும் புறந்தள்ளி முழுமுதற் கடவுளை சரணடைந்திருக்கும் இவ்வாறான மகான்களே தேர்ந்த ஆன்மீக குருக்களாக அறிந்து கொள்ளப்படுகின்றனர். ஆன்மீக இன்ப விமானத்தில் ஏறுவது என்பதான ஒருவனது வாழ்க்கை லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொருவரும் இவ்வாறான ஆன்மீக குருவை தேடி கண்டுபிடிக்க முயற்சித்தல் வேண்டும். அதாவது முதல் தரமான மூடனாகவும் சாஸ்திர முடிவுகளுக்கேற்ப நெறிமுறை இல்லாதவனாகவும் சந்தேகத்திற்குரிய நடத்தை உடையவனாகவும் பக்தி தொண்டு விதிமுறைகளை பின்பற்றாதவனாகவும் புலனின்பத்திற்கான 6 வகை புலன்களின் பாதிப்பை வெல்லாதவனாகவும் இருக்கும் ஒருவனை ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. புலனின்பத்திற்கான 6 வகை புலன்கள் நாக்கு, பிறப்புறுப்புகள், வயிறு, சினம், மனம், வாக்கு என்பவையாகும். இவ்வாறு 6 வகை புலன்களையும் கட்டுப்படுத்தும் திறனுடைய எவரும் இவ்வுலகம் முழுவதும் தனக்கு சீடர்களை உருவாக்கி கொள்ள அனுமதிக்கப்படுகிறார். ஆன்மீக வாழ்வின் வளர்ச்சிக்கு மையப்புள்ளியாக இருப்பது இவ்வாறான ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்வதேயாகும். ஒரு தேர்ந்த ஆன்மீக குருவின் அடைக்கலம் வாய்க்கப்பெற்ற பாக்கியசாலி ஆன்மீக முக்கிய பாதையில் பயணம் செய்வது உறுதி என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. ஆன்மீக குருவிடமிருந்து தீட்சை பெறுதலும் உபதேசம் பெறுதலும். பிரபுத்த முனிவர் மன்னரிடம் மேலும் கூறுகிறார், அன்பிற்குரிய அரசனே, ஒரு சீடன் தனது ஆன்மீக குருவை ஆன்மீக குருவாக மட்டுமின்றி முழுமுதற் கடவுள் மற்றும் பரமாத்மாவின் பிரதிநிதியாகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது சீடன் தனது ஆன்மீக குருவை ஆண்டவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால்
அவர் கிருஷ்ணரின் புறத்தோற்றம் ஆவார். இது ஒவ்வொரு சாஸ்திர நூலிலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் ஒரு சீடன் அவ்வாறே தனது ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்மீக குருவிடம் பய பக்தியுடனும் சகல மரியாதைகளுடனும் ஒருவன் ஸ்ரீமத் பாகவதத்தை கற்றல் வேண்டும். ஸ்ரீமத் பாகவதத்தை கற்றலும் கேட்டலும் அறநெறியாகும். இது ஒருவனை முழுமுதற் கடவுளின் தொண்டு மற்றும் அன்பு நிலைக்கு உயர்த்துகிறது. சீடனின் மனநிலை உண்மையான ஆன்மீக குருவை திருப்திப்படுத்துவதாகவே இருத்தல் வேண்டும். பின்னர் ஆன்மீக ஞானத்தை அறிந்து கொள்ளுதல் அவனுக்கு எளிதாகும். இது வேதங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ரூப கோஸ்வாமியும் இறைவன் மற்றும் ஆன்மீக குருவிடம் மாறாத நம்பிக்கை உடையவனுக்கு எல்லாம் மிக எளிதில் வெளிப்படுத்தப்படும் என்று மேலும் விளக்குகிறார். ஆன்மீக குருவிற்கு ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. ஆன்மீக குருவிற்கு கவனமுடனும் நம்பிக்கையுடனும் தொண்டு செய்தல். ஆன்மீக குருவிடமிருந்து தீட்சை பெறுவது தொடர்பான விளக்கம் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 17ஆம் அத்தியாயம் 27வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணால் குறிப்பிடப்படுகிறது. அதில் அவர், அன்பிற்குரிய உத்தவா, ஆன்மீக குரு எனது பிரதிநிதியாக மட்டுமின்றி நானாகவே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அவரை சாதாரண மனிதனாக ஒருபோதும் கருதக்கூடாது. ஒருவன் மற்றவன் மீது விரோதம் கொள்வதை போல் ஆன்மீக குருவின் மீது விரோத உணர்வு கொள்ளக்கூடாது. ஆன்மீக குருவை எப்போதும் முழுமுதற் கடவுளின் பிரதிநிதியாகவே காண வேண்டும். ஆன்மீக குருவிற்கு தொண்டு செய்வதன் மூலம் ஒருவனால் எல்லா தேவர்களுக்கும் தொண்டு செய்ய முடியும் என்று கூறுகிறார். மகான்களின் காலடி சுவட்டினை பின்பற்றுதல். ஸ்கந்த புராணத்தில் ஒரு பக்தன் முன்னைய ஆச்சாரியர்கள் மற்றும் மகான்களை பின்பற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவ்வாறு பின்பற்றுவதன் மூலம் ஒருவன் விரும்பிய பயன்களை அடைய முடியும் என்பதோடு வருந்துவதற்கோ தனது வளர்ச்சியில் நிலை தடுமாறுவதற்கோ அவனுக்கு வாய்ப்பு நேரிடாது. பிரம்ம யாமலம் என்னும் சாஸ்திர நூல் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. அதிகாரபூர்வமான சாஸ்திர நூல்களை பின்பற்றாமல் ஒருவன் தன்னை மகா பக்தனாக காட்டிக்கொள்ள விரும்பினான் என்றால் பிறகு அவனது செயல்கள் அவன் பக்தி தொண்டில் வளர்ச்சி பெற அவனுக்கு ஒருபோதும் உதவாது. மாறாக அவன் பக்தி தொண்டில் ஈடுபடும் நேர்மையான சீடர்களின் மத்தியில் இடையூறுகளையே உண்டாக்குவான். சாஸ்திரங்களில் உள்ள விதிகளை கடுமையாக பின்பற்றாதவர்கள் சகஜியாஸ் எல்லாவற்றையும் சிறுமியாக கற்பனை செய்வது, அவர்களுக்கென்று தனி கற்பனைவாத கொள்கைகளை வைத்திருப்பது மற்றும் சாஸ்திர விதிகளை பின்பற்றாதிருப்பது ஆகும். இவர்களே சகஜியாஸ் எனப்படுவர். இம்மனிதர்கள் பக்தி தொண்டு புரியும் பொழுது அதற்கு இடையூறுகளை உண்டு பண்ணுகின்றனர். இது தொடர்பாக பக்தி தொண்டில் ஈடுபடாமலும் சாஸ்திரங்களை பின்பற்றாமலும் இருப்பவர்கள் எதிர்ப்பினை தெரிவிக்கலாம். இதற்கு சான்று பௌத்த மத கொள்கையில் காணப்படுகிறது. பகவான் புத்தர் மிக உயர்ந்த சத்திரிய அரச வம்சத்தில் பிறந்தவர். ஆனால் அவருடைய கொள்கைகள் வேத முடிவுகளோடு பொருந்துவதாக இல்லை. அதனால் நிராகரிக்கப்பட்டன. இந்து சமயத்தைச் சேர்ந்த அசோக சக்கரவர்த்தியின் ஆதரவினால் பௌத்த மதம் இந்தியா முழுது மட்டுமின்றி இந்தியாவை அடுத்துள்ள நாடுகளும் கூட பரவியது. எனினும் வல்லமை மிக்க மகா ஆச்சாரியான சங்கராச்சாரியார் தோன்றிய பிறகு பௌத்த மதம் இந்தியாவில் எல்லைகளை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டது. சாஸ்திரங்களை பற்றி கவலைப்படாத பௌத்தர்களோ அல்லது பிற மதத்தினரோ சில சமயம் பகவான் புத்தருக்கு ஏராளமான பக்தர்கள் இருக்கின்றனர் என்றும் அவர்கள் புத்தருக்கு பக்தி தொண்டு செய்வதை அவர்களையும் பக்தர்களாக கருத வேண்டும் என்று கூறுகின்றனர். இந்த வாதத்திற்கு பதிலாக ஸ்ரீல ரூப கோஸ்வாமி புத்தரை பின்பற்றுவோர் பக்தர்களாக கருத மாட்டார்கள் என்று கூறுகிறார். கிருஷ்ணரின் அவதாரமான தான் பகவான் புத்தர் என்று ஏற்றுக்கொண்ட போதிலும் இது போன்ற அவதாரங்களை பின்பற்றும் பக்தர்கள் வேத ஞானத்தில் வளர்ச்சி பெற்றவர்களாக இல்லை. வேதங்களை கற்றல் என்பதற்கு பொருள் முழுமுதற் கடவுளின் உயர் மேலாண்மையை ஒத்துக்கொள்ளுதல் என்னும் முடிவிற்கு வருவதாகும். ஆகையால் முழுமுதற் கடவுளின் மேலாண்மை மிக்க மறுதளிக்கும் சமய கொள்கைகள் எதுவாயினும் அது நாத்தியம் என்று அழைக்கப்படும். நாத்தியம் என்பது வேதங்களின் அதிகாரத்தை மறுதளித்தது. பொதுமக்களின் நன்மைக்காக வேத சாஸ்திரங்கள் விளக்குகின்ற மகா ஆச்சாரியர்களை இழிவுபடுத்துவதாகும். பகவான் புத்தர் கிருஷ்ணரின் அவதாரம் என்று ஸ்ரீமத் பாகவத்தில் ஏற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே ஸ்ரீமத் பாகவத்தில் பகவான் புத்தர் நாத்திகவாதிகளை குழப்புவதற்காக தோன்றினார் என்று கூறப்படுகிறது. ஆகையால் அவருடைய கொள்கை நாத்திகர்களாக குழப்புவதற்குரியதாகையால் அவற்றை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஒருவர் கிருஷ்ணர் ஏன் நாத்திய கொள்கையை பரப்ப வேண்டும் என்று கேட்கலாம். இதற்கு பதில் முழுமுதற் கடவுள் வேதங்களின் பேரால்
செய்யப்பட்ட வன்முறைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க விரும்பினர் என்பதே ஆகும். புலால் உண்பது போன்ற வன்முறையை செயல்களை நியாயப்படுத்துவதற்கு ஒரு சமயவாதிகள் எனப்படுவோர் வேதங்களை தவறாக பயன்படுத்தினர். வேதங்களின் தவறான பொருள் விளக்கங்களிலிருந்து இழிவுள்ள மக்களை வெளியேற்றுவதற்காகத்தான் பகவான் புத்தர் வந்தார். மேலும் நாத்திக கொள்கைகளை போதித்தார். அப்போது தானே அவரை பின்பற்றி அதன் மூலம் தந்திரமாக பகவான் புத்தர் அல்லது கிருஷ்ணரின் பக்தி தொண்டிற்கு வர செய்யப்படுவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி, மேல படிக்கட்டுமா? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிமா. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்கம்மா. நித்திய தர்ம நெறிகளை பற்றி வினவுதல். நாரதீய புராணத்தில் ஒருவன் பக்தி தொண்டு புரிவதில் உண்மையிலேயே அக்கறையுடையவனாக இருந்தான் என்றால் அவனது நோக்கங்கள் அனைத்தும் எந்தவித தாமதமும் இன்றி நிறைவேறும் என்று கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணரின் திருப்திக்காக பௌதிகமான எல்லாவற்றையும் துறக்க தயாராக இருத்தல். பத்ம புராணத்தில் பௌதீக புலனின்பத்தை துறந்து பக்தி தொண்டு விதிகளை ஏற்றுக்கொள்ளும் ஒருவனுக்கு விஷ்ணு லோகத்தின் செல்வம், கடவுள் ராஜ்யம் காத்து கொண்டிருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புண்ணிய சேத்திரத்தில் வசித்தல். ஸ்கந்த புராணத்தில் ஒருவன் துவாரகையில் 6 மாதம், 1 மாதம், ஏன் ஒரு 15 நாட்கள் இருந்தான் என்றால் அவனுக்கு வைகுண்ட லோகமும் சாருப்பிய முக்தியின் நலன்களும் நாராயணரை போன்ற நாட்கர வடிவம் பெறுவது காத்து கொண்டிருக்கின்றன என்று கூறுகிறது. பிரம்ம புராணத்தில் பகவான் ஜெகநாதரின் 80 சதுர மைல் பரப்பளவுள்ள புருஷோத்தம சேத்திரத்தின் உன்னத முக்கியத்துவத்தை எடுத்துரைக்க முடியாது. தேவலோகத்தில் உள்ள தேவர்கள் ஜெகநாதபுரியில் வசிப்பவர்களை வைகுண்ட லோகத்தில் உள்ள ஒருவரிடம் காணப்படும் அதே உடல் அமைப்புகளுடன் காண்கின்றனர். அதாவது தேவர்கள் ஜெகநாதபுரியில் உள்ளவர்களை நாட்கர வடிவத்தில் காண்கின்றனர் என்று கூறப்பட்டுள்ளது. நைமிஷாரண்யத்தில் மாமுனிவர்களின் கூட்டம் ஒன்று நடைபெற்ற பொழுது சூத கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்தை இசைத்துக் கொண்டிருந்தார். அதில் கங்கையின் முக்கியத்துவம் பின்வருமாறு கூறப்படுகிறது. ஸ்ரீகிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் அர்ப்பணிக்கப்படும் துளசி இலைகளை சுமந்து கொண்டே கங்கை நதி எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கிறது. கங்கை நதி எங்கெல்லாம் ஓடுகின்றதோ அங்கெல்லாம் அனைவரையும் அகத்திலும் புறத்திலும் அது புனிதப்படுத்துகின்றது. அத்தியாவசிய தேவைகளை மட்டுமே ஏற்றுக்கொள்ளுதல். பக்தி தொண்டின் முழு ஈடுபாட்டுடன் ஒருவன் செய்ய விரும்பினான் என்றால் அவன் தனது தேவைக்கு மேல் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நாரதீய புராணம் குறிப்பிடுகிறது. இதன் பொருள் என்னவென்றால், அதாவது பக்தி தொண்டின் விதிகளை ஒருவன் புறக்கணிக்க கூடாது. அதுபோல் தான் எளிதாக செய்வதை காட்டிலும் கடினமாக இருக்கும் பக்தி தொண்டின் விதிகளை ஒருவன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஒருவன் தனது ஜபமாலையில் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 1,00,000 முறை உச்சரிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கலாம். இயலாது எனின் ஒருவன் அவனது சக்திக்கேற்ப உச்சரிப்பதை குறித்து கொள்ளலாம். பொதுவாக நாங்கள் எமது பக்தர்களை ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 16 சுற்றுகள் ஜபமாலையில் உச்சரிக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறோம். இதனை கட்டாயம் செய்தல் வேண்டும். சில சமயம் ஒருவனால் ஒரே நாளில் 16 சுற்றுகள் உச்சரிக்க முடியாது போனால் ஒருவன் அதனை மறுநாள் நிறைவு செய்தல் வேண்டும். தனது உறுதிப்பாட்டினை நிறைவேற்றுவதில் அவன் திடமாக இருத்தல் வேண்டும். இதனை ஒருவன் சரியாக பின்பற்றவில்லை என்றால் பிறகு அவன் புறக்கணிக்கப்படுவது உறுதி. அது பகவானின் தொண்டில் ஒரு குற்றமாகும். நாம் குற்றங்களை ஊக்குவப்படுத்தினால் நம்மால் பக்தி தொண்டில் வளர்ச்சி பெற முடியாது. ஒருவன் தனது சக்திக்கேற்ப ஒழுங்குமுறை விதியில் நிலை நின்று பின்னர் அதனை தவறாது பின்பற்ற வேண்டும். அது அவனை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றும். ஏகாதசி என்று விரதம் இருத்தல். பிரம்ம வைவர்த்த புராணம் ஏகாதசி என்று ஒருவன் விரதம் இருந்தான் என்றால் அவன் தனது பாவங்களிலிருந்து விடுபடுவதோடு புண்ணிய வாழ்க்கையில் வளர்ச்சி பெறலாம் என்று கூறுகிறது. இதன் அடிப்படை நோக்கம் விரதம் இருப்பது என்பதல்ல, மாறாக ஒருவன் கோவிந்தன் அல்லது கிருஷ்ணரின் மீதான தனது அன்பினை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்பதே ஆகும். ஏகாதசி விரதம் இருப்பதன் உண்மையான காரணம் என்னவென்றால், உடலின் தேவைகளை செய்வதன் மூலம் பகவானின் தொண்டில் நமது நேரத்தை செலவிட வேண்டும் என்பது. விரத நாட்களில் நாம் செய்ய வேண்டிய நல்லது காரியம் என்னவென்றால், கோவிந்தனின் லீலைகளை சிந்திப்பதும் அவரது புனித நாமங்களை இடையராது கேட்பதும் ஆகும். அரச மரத்திற்கு மரியாதை செய்தல். ஸ்கந்த புராணத்தில் ஒரு பக்தன் துளசி செடிக்கும் நெல்லி மரத்திற்கும் நீர் வார்க்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டுள்ளது. அவன் பசுக்களுக்கும் பிராமணர்களுக்கும் மரியாதை செய்து வைஷ்ணவர்களை வணங்கி அவர்களை சிந்திப்பதன் மூலம் அவர்களுக்கு தொண்டு செய்தல் வேண்டும். இச்செயல்கள் எல்லாம் ஒரு பக்தன் தனது முந்தைய பாவங்களின் பலன்களை குறைத்துக் கொள்வதற்கு உதவும். அப்பக்தர்களின் உறவினை துரத்தல். பகவான் சைத்தன்யர் ஒரு முறை இல்லறத்தில் வாழும் அவரது பக்தர் ஒருவர் கேட்டார், ஒரு வைஷ்ணவனின் பொதுவான குணம் எப்படி இருத்தல் வேண்டும் என்று.
இது தொடர்பாக பதிலளிக்கும் பொழுது ஒரு வைணவன் எப்பொழுதும் அபக்தர்களின் உறவினை துரத்தல் வேண்டும் என்று பகவான் கூறினார். அவர் மேலும் விளக்குகையில் இருவகையான அபக்தர்கள் உண்டு. ஒரு வகையினர் பகவான் கிருஷ்ணரின் மேலாண்மையை எதிர்ப்பவர்கள், மற்றொரு வகையினர் லோகையவாதிகள், அதாவது உலக இன்பத்தின் பின்னே ஓடுபவர்களும் பகவானின் உயர் ஆளுமைக்கு எதிராக இருப்பவர்களும் அவைஷ்ணவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்களின் தொடர்பு கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டியதாகும். காத்யாயன சம்ஹிதையில் பகவானின் உயர் ஆளுமையில் எதிர்ப்பவருடன் இருப்பதை காட்டிலும் ஒருவன் இரும்பு கூட்டிலோ அல்லது நெருப்புக்கு நடுவிலோ இருக்க சொன்னால் அவன் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுபோல விஷ்ணு ரகசியத்தில் பிற தேவர்கள் வணங்குபவர்கள் மற்றும் மண்ணாசை உடையவர்களுடன் தொடர்பு கொள்வதை காட்டிலும் பாம்பு, புலி, முதலை போன்றவற்றை தழுவிக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவன் ஒரு குறிப்பிட்ட பலனை அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபடலாம் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. ஒருவன் தனது நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்று விரும்பினால் அவன் சூரிய தேவனை வழிபட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறான். அழகிய மனைவியை விரும்புவன் சிவபெருமானின் துணைவியான உமாவையும், உயர்கல்வியை விரும்புபவன் சரஸ்வதி தேவியையும் வழிபடலாம். அதுபோல பல்வேறு உலகியல் இச்சைகளுக்கேற்ப வழிபட வேண்டிய பல்வேறு தேவர்களை பற்றி ஒரு பட்டியலே ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கிறது. ஆனால் இவ்வாறு வழிபடுபவர்கள் அனைவரும் உண்மையில் அபக்தர்களாக கருதப்படுகின்றனர். அவர்கள் பக்தர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. மாயாவாதிகள், அருவவாதிகள். ஒருவன் பகவானின் எந்த வடிவத்தை வேண்டுமென்றாலும் வழிபடலாம். அதில் தவறில்லை. ஏனென்றால் அவன் அடையும் இடம் இறுதியில் ஒன்றுதான் என்று கூறுகின்றனர். ஆனால் பகவத்கீதையில் தேவர்களை வழிபடுவோர் தேவலோகத்தையும், பகவான் வழிபடுவோர் பகவானின் இருப்பிடமான இறை உலகினையும் அடைவர் என்பது மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அதனால் தேவர்கள் வணங்குவோர் உண்மையில் பகவத்கீதையில் கண்டிக்கப்படுகின்றனர். அவர்களின் பேராசையின் காரணமாக அவர்கள் தமது அறிவினை இழப்பதனால் பல்வேறு தேவர்களை வழிபடுகின்றனர் என்று விளக்கப்படுகிறது. அதனால் தான் விஷ்ணு ரகசியத்தில் தேவர்களை வழிபடுபவருடன் வாழ்வதை காட்டிலும் கொடிய விலங்குடன் வாழ்தல் நல்லது என்று நன்று என்று கூறப்படுகிறது. தகுதியற்ற சீடர்களை ஹரே கிருஷ்ணன். படிக்கிறீங்களா யாராச்சும்? படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. தகுதியற்ற சீடர்களை ஏற்றுக்கொள்ளுதல், பல கோயில்களை கட்டுதல், பல புத்தகங்களை படித்தல் கூடாது. மற்றொரு விதியானது, ஒருவன் பல சீடர்களை பெற்றிருக்கலாம், ஆயினும் அவன் ஒரு குறிப்பிட்ட செயலுக்காகவோ அல்லது குறிப்பிட்ட நன்மைக்காகவோ அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டிய செயலை செய்யக்கூடாது என்பதாகும். அதுபோல ஒருவன் புதிய கோயில்கள் பல கட்டுவதில் ஆர்வமுடையவனாகவோ அல்லது பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுவதற்கு உதவும் நூல்களை தவிர பிற நூல்களை படிப்பதில் ஆர்வமுடையவனாகவோ இருத்தல் கூடாது. நடைமுறையில் ஒருவன் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், பகவான் சைத்தன்யரின் அருள்மொழிகள், இந்த பக்தி ரசாமிருத சிந்து போன்ற நூல்களை கற்றான் என்றால் அவை அவனுக்கு கிருஷ்ண உணர்வு விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு போதுமான ஞானத்தை அளிக்கும். ஒருவன் பிற நூல்களை படித்து சிரமப்பட தேவையில்லை. ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 13ஆம் அத்தியாயம் 8வது ஸ்லோகத்தில் நாரத முனிவர் மகாராஜா யுதிஷ்டிர மன்னரிடம் சமுதாயத்தின் பல்வேறு பிரிவுகளை பற்றி, அதிலும் குறிப்பாக உலகினை துறந்த சந்நியாச பிரிவுக்குரிய விதிகளை பற்றி விளக்குகையில், சந்நியாச வாழ்க்கையை ஏற்றுக்கொண்ட ஒருவன் தகுதியற்ற ஒருவனை சீடனாக ஏற்றுக்கொள்ள தடை விதிக்கப்படுகிறான். ஒரு சந்நியாசி சீடனாக வர விரும்புபவன் உண்மையில் கிருஷ்ண உணர்வில் நாட்டம் உடையவன் தானா என்பதை முதலில் சோதிக்க வேண்டும். அவன் அவ்வாறு இல்லை என்றால் அவனை ஏற்றுக்கொள்ளக் கூடாது. எனினும் பகவான் சைத்தன்யரின் அளவற்ற கருணையின் காரணமாக அவர் எல்லா ஆன்மீக குருக்களும் எங்கும் கிருஷ்ண உணர்வினை பற்றியே பேசலாம் என்று அறிவுறுத்தினார். ஆகையால் சைத்தன்யரின் வரிசையில் சன்னியாசிகள் கூட கிருஷ்ண உணர்வினை பற்றி எங்கும் பேசலாம். யாரேனும் ஒருவன் சீடனாக உண்மையிலேயே விரும்பினான் என்றால் சன்னியாசி அவனை எப்போதும் ஏற்றுக்கொள்கிறார். இதில் உள்ள ஒரு சிறு குறிப்பு என்னவென்றால், சீடர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்காமல் கிருஷ்ண உணர்வு கோட்பாட்டினை பரப்புதல் இயலாது. ஆகையால் சில இடர்பாடுகளை ஏற்க வேண்டியதாக இருப்பினும் கூட சைத்தன்ய மகாபிரபுவின் பரம்பரையில் வந்த ஒரு சன்னியாசி முழுமையான தகுதி இல்லாத ஒருவனை கூட சீடனாக ஏற்றுக்கொள்ளலாம். நாளடைவில் அத்தேர்ந்த குருவின் கருணையினால் அச்சீடன் படிப்படியாக உயர்த்தப்படுகிறான். எனினும் பெருமைக்காகவோ அல்லது வீண் கர்வத்தினாலோ ஒருவர் சீடர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தினார் என்றால் கிருஷ்ண உணர்வை பரப்புவதில் அவர் நிச்சயம் வீழ்ச்சியுறுவார். அதுபோல ஒரு தேர்ந்த ஆன்மீக குரு
பல்வேறு இடங்களில் சொற்பொழிவாற்றும் போது தனது திறமையை காட்டுவதற்காகவோ அல்லது செல்வாக்கு பெற வேண்டும் என்பதற்காகவோ ஏராளமான புத்தகங்களை படிக்க வேண்டியதே தேவையில்லை. இவற்றையெல்லாம் ஒருவர் தவிர்த்தல் வேண்டும். கோயில் கட்டும் விஷயத்தில் ஒரு சந்நியாசி ஆர்வமுடையவராக இருக்கக்கூடாது. Sorry. கொஞ்சம் இது மாதாஜி. இல்ல மாதாஜி, லெட்டர்ஸ் வந்து கொஞ்சம் இதுவா தெரியுது. படிக்கிறேங்க மாதாஜி. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் படிங்க. பிரபுவின் வழியில் வந்த பல ஆச்சாரியர்கள் கோவில்கள் கட்டுவதில் ஆர்வமுடையவர்களாக இல்லை என்பது உண்மையே. எனினும் சிலர் தொண்டு செய்வதற்கு முன் வருவார்கள் எனில் ஆர்வமற்ற அந்த ஆச்சாரியர்கள் அத்தொண்டர்களால் அமைக்கப்படும் பெரிய கோவில்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிப்பர். அக்பர் சக்கரவர்த்தியின் தலைவராக இருந்த மகாராஜா மான்சிங் ரூப கோஸ்வாமிக்கு உதவ முன்வந்த பொழுது அவர் பகவான் கோவிந்தனுக்கு ஒரு பெரிய கோவில் ஒன்றை கட்டும்படி மான்சிங்கை பணித்தார். அதற்கு ஏராளமான பணம் செலவிடப்பட்டது. அதனால் ஒரு உண்மையான ஆன்மீக குரு கோவில் கட்டும் பொறுப்பினை தானே ஏற்றுக்கொள்ளக் கூடாது. ஆனால் பெருந்தலைவர் ஒருவன் தனது செல்வத்தை கிருஷ்ணரின் தொண்டில் செலவிட விரும்பினால் ரூப கோஸ்வாமியை போன்ற ஒரு ஆச்சாரியார் அப்பக்தனின் பணத்தை பகவானின் தொண்டிற்காக பெரிய கோவில்கள் கட்டுவதில் செலவிட செய்யலாம். ஆன்மீக குரு ஆவதற்கு தகுதியில்லாத சிலர் செல்வந்தர்களிடம் போய் கோவில் கட்டுவதற்காக பண உதவி பெறுகின்றனர். அந்த பணம் தகுதியற்ற ஆன்மீக குருக்களால் போதனைகள் ஏதும் செய்யாமல் பெரிய கோவில்களில் வசதியாக வாழ்வதற்கு மட்டும் பயன்பட்டதென்றால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது ஆன்மீக வளர்ச்சி என்ற பெயரில் ஓர் ஆன்மீக குரு கோவில்கள் கட்டுவதில் ஆர்வம் கொள்ள தேவையில்லை. மாறாக போதனை செய்வதே அவரது உயர்ந்த தலையாய கடமையாக இருத்தல் வேண்டும். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜா ஏராளமான புத்தகங்களை அச்சிட்டு வெளியிடுதல் நன்று என்று பரிந்துரைக்கிறார். ஒருவனிடம் பணம் இருந்தால் அவன் கோவில் கட்டுவதற்கு பதிலாக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்புவதன் பொருட்டு தனது பணத்தை பல்வேறு மொழிகளில் அதிகாரப்பூர்வமான நூல்களை வெளியிடுவதில் செலவிட வேண்டும். சாதாரண செயல்களில் கூட நேர்மையுடன் நடத்தல், வெற்றி தோல்வியினை சமமாக கொள்ளுதல். பத்ம புராணத்தில் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டு இருப்போர் தங்களுக்கு ஏற்படும் உலகியல் ஆதாயம் அல்லது இழப்பினால் வருந்த கூடாது. ஒருவனுக்கு செல்வ இழப்பு ஏற்படினும் கூட அவன் சிறிதும் துன்புறாது தன் மனதுள் எப்போதும் கிருஷ்ணரையே சிந்தித்துக் கொண்டிருத்தல் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் பொருள் என்னவென்றால் ஒவ்வொருவரும் எப்போதும் உலகியல் செயல்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். அவன் அச்சிந்தனையிலிருந்து விடுபட்டு தன்னை முற்றிலும் கிருஷ்ண உணர்விற்கு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதாகும். நாம் முன்னரே விளக்கியுள்ளபடி கிருஷ்ண உணர்வின் அடிப்படை கொள்கையாக இருப்பது எப்போதும் கிருஷ்ணரை பற்றி சிந்திப்பதேயாகும். உலகியல் இழப்புகளினால் ஒருவன் துன்புறுதல் கூடாது. மாறாக அவன் தனது மனதினை பகவானின் தாமரை திருவடிகளை பற்றி சிந்திப்பதில் செலுத்த வேண்டும். ஒரு பக்தன் துக்கத்திற்கோ மதிமயக்கத்திற்கோ ஆளாக கூடாது. பத்ம புராணத்தில் பின்வரும் கூற்று ஒன்று காணப்படுகிறது. சோகம் மற்றும் சினத்தினால் ஆட்கொள்ளப்படுபவன் மனதில் கிருஷ்ணர் இருப்பதற்கு சாத்தியமே இல்லை. தேவர்களுக்கு அளிக்க வேண்டிய மரியாதையினை ஒருவன் புறக்கணிக்க கூடாது. ஒருவன் தேவர்களின் பக்தனாக இல்லாதிருக்கலாம். அதற்காக அவன் தேவர்களை அவமதிக்க வேண்டும் என்று பொருள் அல்ல. சான்றாக ஒரு வைணவன் சிவபெருமான் அல்லது பிரம்மதேவரின் பக்தன் அல்லன் ஆயினும் அவன் உயர்ந்த தேவர்களுக்கு எல்லா மரியாதைகளையும் அளிக்க கடமைப்பட்டவனாவான். வைணவ சித்தாந்தத்தின்படி ஒருவன் சிறு எறும்புக்கு கூட மரியாதை அளிக்க வேண்டும். பின்னர் சிவபெருமான் மற்றும் பிரம்மதேவன் போன்ற உயர்ந்த தேவர்களை பற்றி கூற என்ன இருக்கிறது? பத்ம புராணத்தில் கிருஷ்ணர் அல்லது ஹரியே தேவர்களின் தலைவர் ஆவார். ஆகையால் அவர் எப்போதும் வழிபடத்தக்கவரே. அதற்காக ஒருவன் தேவர்களுக்கு அவமரியாதை செய்தல் வேண்டும் என்று பொருள் அல்ல என்று கூறப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு உயிருக்கும் துன்பம் இழைக்க கூடாது. மகாபாரதத்தில் ஒருவன் ஓர் உயிர் பொருளுக்கு துன்பம் தருபவனாகவோ அல்லது அதன் மனதில் துன்பத்திற்கு இடம் தருவதற்கு காரணமாகவோ இல்லாதவனாகவும் ஒரு தந்தை தன் குழந்தைகளிடத்து நடந்து கொள்வதை போல் அன்புடையவனாகவும் தூய மனமுடையவனாகவும் இருந்தான் என்றால் அவன் நிச்சயமாக விரைவில் முழுமுதற் கடவுளால் அருள் பாலிக்கப்படுவான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நாகரிக சமுதாயத்தில் சில சமயம் விலங்குகளுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளுக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெறுகின்றன. ஆனால் அடுத்த சமயம் இறைச்சி கூடங்கள் ஏராளமாக பாதுகாக்கப்படுகின்றன. ஓர் வைணவன் அப்படிப்பட்டவன் அன்று. ஒரு வைணவன் விலங்குகளை பலியிடவோ அல்லது உயிர் துன்பம் இழைக்கவோ ஒருபோதும் சம்மதிக்க மாட்டான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த சாப்டர் வந்து சின்ன சாப்டர் இதுதான். பட் அது பேசிக்காக நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் தான்.
இருந்தாலும் அதை கொஞ்சம் இதுவாகவே நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஓகேயா? இப்போ வந்து நம்ம 16 ரவுண்டு சேண்ட் பண்ணுறோம் இல்லையா? அப்புறம் 4 ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸ் எத்தனை இருக்குது? 4 இருக்குது. அந்த 4ல் 2 வரைக்கும் நமக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பாக்கி 2 பண்ண முடியல. காஃபி டீ எல்லாம் இன்னும் விட முடியல. இன்னொன்று வேற என்ன இருக்குது? கேம்பிளிங் இன்னொன்று வந்து இது காஃபி டீ இன்னொன்று இது illicit relationship. உண்ணாமை புலால் உண்ணாமை நான்வெஜ் சாப்பிட அது விட்டுடுவோம், கண்டிப்பா விடணும். அது 2 ஐட்டத்தை நம்ம விட்டு 2 இருந்தா கூட நம்ம ஷெல்டர் வாங்கிடலாம். ஓகேயா? அதனால எல்லாரும் ஷெல்டர் ஃபார்ம் இப்போ வந்து அஸ்வின் பிரபு இருக்கார் இல்லையா, அவர் கையிலயும் இருக்கு, பானுப்பிரியா மாதாஜி கையில இருக்கு இல்லையா? பானு மாதாஜி இருக்கு மாதாஜி, ஆ, நான் குரூப்ல கூட போடுறேன் மாதாஜி. ஒரு வாட்டி. போடுறீங்களா? சரி. அது வந்து எல்லாரும் அந்த ஷெல்டர் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி அதை எல்லாரும் அந்த இது வாங்கிக்கோங்க. எதுக்குனாக்க இந்த இதை வாங்கிக்கோன்னு சொல்றதுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன்னா, அது வந்துட்டுன்னு வச்சுங்களேன், நமக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கிற தொடர்பு உறவு வந்து கொஞ்சம் பலப்படும், ஸ்ட்ராங் ஆகிடும். ஐயோ கிருஷ்ணர் நம்மளோட இருக்காரு எப்போதுமே, நம்ம இதில் சேன் பண்ணி அனுப்பிடலாம்னு அப்படின்ட்டு நமக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். புரியுறதா? நமக்கு இப்போ எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டி எல்லாம் வச்சு எல்லாம் இருந்தால் நமக்கு நம்ம வீடு நம்மளோட இது அப்படிங்கிறதுக்கு இருக்கு. அதே மாதிரி நமக்கு இப்போ ஸ்பிரிச்சுவல் லைனில் நம்ம வரணும்னா நமக்குன்னு ஒரு ஆன்மீக குருவை வச்சுருந்து அது மூலிமா நம்ம இதெல்லாம் எடுத்துக்கணும். முதல்ல ஃபஸ்ட் இது ஷெல்டர் எடுத்துட்டுருக்கோம். ஓகே, அதை எடுத்ததுக்கப்புறம் பாக்கி என்னென்னலாம் நம்ம பண்ணாமல் இருக்கோமோ அதை எல்லாத்தையும் தரவு பண்ணி 1 வருஷம் டைம் கொடுப்பா. அந்த 1 வருஷத்தை எடுத்துட்டு இனிஷியேஷன் எடுத்துக்குவோம். இப்போ நாங்கள்லாம் இனிஷியேஷன் எடுத்தாச்சு. ஷெல்டர் மாயாப்பூரில் போய் எடுத்துட்டோம். ஆரம்பிச்ச புதுசு முதல் வாட்டி போன போது அப்போ அங்கேயே ஆன் த ஸ்பாட்டே ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்து ஆன் த ஸ்பாட்டே பண்ணிட்டு வந்துட்டோம் நாங்கள் 5 வருஷத்துக்கு முந்தி. அதுக்கப்புறமா வந்து ஷெல்டருக்கு அப்புறம் அவர் சொன்ன பிரபுஜி சொன்னார் 1 இயரில் உங்களுக்கு எல்லாருக்கும் தீட்சை கிடைக்கும் அப்படின்னார். கிடைச்சது எங்களுக்கு 2 வருஷத்துக்கு முந்தி தீட்சை கொடுத்துட்டா. அது கொடுக்கும்போது அதுக்கு நிறைய இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். நிறைய எக்ஸாம் ஒரு எக்ஸாம் மாதிரி குட்டி குட்டியாக கொஸ்டின் இதெல்லாம் கொடுப்பா. அதெல்லாத்தையும் எழுதி கொடுக்கணும். நல்லாவே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடணும். காஃபி டீ எல்லாம் விட்டுடணும் கண்டிப்பாக. அந்த மாதிரி எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணி அது ஃபஸ்ட்டு இனிஷியேஷன் எடுத்துக்கலாம். அதையும் எடுத்துட்டு இப்போ சில பேருக்கு செகண்ட் இனிஷியேஷன் எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. சித்திரலேகா மாதாஜி உங்களுக்கு எடுக்க ஆசையாக இருக்கா? இருக்கு மாதாஜி, ஆனா அது இன்னும் உடம்போட இது சரியில்லை, பார்க்கலாம். செகண்ட் இனிஷியேஷன் எடுக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்? டைரக்டா கோவிலுக்கு போகணுங்கிறாங்களே, கோயில போய் 1 மாசம் உட்கார்ந்துட்டு நீங்க அங்க சர்வீஸ் பண்ணணும். கோயில உட்காந்து அந்த பக்கத்துல இந்த பக்கத்துல இருக்கிற இஸ்கானுக்குலாம் போனா போதாது இல்ல போறாது. நம்ம கோயிலுக்கு போகணும் மாதாஜி. நீங்க யாருக்கிட்ட தீட்சை வாங்கணும், யாரு மூலியமா உங்களுக்கு சிக்ஷா குரு யாரு? இப்ப நமக்கு எல்லாம் என்என்டி பிரபுஜி தான் நமக்கு. பிரபுஜி மூலமா நமக்கு இதுதான். அங்க போய் உட்காந்து எல்லாம் உங்களோட நீங்க பண்ற ஆக்ஷன் எல்லாம் அவர் பார்த்துட்டு இருப்பார். இப்ப என்ன பண்றா எது பண்றா நம்மளோட இதுல ரொம்பவே வாட்ச் பண்றாரு. ஆமா, சிங்காரம் செல்வம் நம்ம பிரபுஜி நம்மளோட இருந்தார் இல்லையா தமிழ் டிபார்ட்மெண்ட்ல. அவர் அங்க அப்படிதான் போய் 2 மாசமா இருந்தார். இருந்த உடனே ஃபுல்லத்தையும் அவரை ஃபாலோ பண்ணி அவருக்கு இதை பண்ணும் அதை பண்ணும் எல்லாத்தையும் கத்துட்டு அந்த செகண்ட் இனிஷியேஷன் எடுத்தாச்சுனாக்க நம்ம பகவானுக்கு பிரசாதம் தனியா பண்ணி நேவேத்தியம் பண்ணுவா. இந்த ராஜபோகம் எல்லாம் பண்றா இல்லையா, அது பண்றதுக்கு நமக்கு அதுகதை உண்டு. அது பண்ணலாம். அது பண்ணிட்டு பண்றோம். அப்படி இருந்தாலும் அது சரிப்பட்டு கோயிலுக்கு பண்றதுங்கிறது அது நல்லா இருக்கும் இல்லையா, அது பண்ணலாம். அதை பண்ணிட்டு பகவானை போய் நம்ம டச் பண்ணி இது பண்ணி அவருக்கு அன்னைக்கு அவரை கிளீன் இது பண்ணி அவருக்கு வேற ட்ரெஸ் போட்டு அந்த அலங்காரங்கள்லாம் பண்ணலாம். அது பண்றதுக்கு நமக்கு பிராமணிக்கல் இனிஷியேஷன் எடுத்தாச்சுன்னா அதெல்லாம் தொட்டு நம்ம பண்ண முடியும். அது வரைக்கும் நம்மளால தொட முடியாது. அது அதனால ஸோ நமக்கு முடிஞ்சது ஈஸியாக முடியறது என்ன? ஷெல்டர் எடுத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் எடுத்துக்கலாம். அது வரைக்கும் வருவோம். அதாவது சாதனா பக்தி நம்ம கிட்டக்க இருக்கு. இப்போ நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக பாவ பக்தி கொடுவோம். வந்தோம்னா கிருஷ்ணன் போயிட்டு எத்தனைக்கு எத்தனை நம்ம இதெல்லாம் பண்றோமோ நமக்கு அத்தனைக்கு எத்தனை கிருஷ்ணன் நம்ம கிட்ட நெருங்கி வருது. ஆமா மாதாஜி, அதுதான் இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே கோயில போய் உட்காந்துக்கணும் சத்தம் போடாம. இதெல்லாம் நான் எதுக்கு உங்களுக்கு எல்லாம் சொல்றேன்னா, நான் பிராக்டிக்கலா நான் அனுபவிச்சதுனால என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் சொல்றேன். ஓகேயா? எப்படி ஷெல்டரை வாங்கின உடனே ஒரு பிடிமானம் வந்து இந்த இனிஷியேஷன் எடுக்கணும் அப்படின்ட்டு அதை எடுத்துட்டோம். அதை எடுக்கிற அன்னைக்கு ஷெல்டர் இது இனிஷியேஷன் பண்ற அன்னைக்கு அப்போதான் நம்ம இஸ்கான் கொலை வந்து இது பண்ண போகிறோம். அதுக்கு இது ஜெயபதக சுவாமிகள் வராருங்க.
அங்க வச்சு ஆமா. என் ஹஸ்பண்டுக்கு அன்னைக்கு உடம்பு இனாகுரேஷன். மந்த்லி ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு ஹஸ்பண்டுக்கு. அப்போ காத்தால கொண்டு போய் அவங்க ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு அடுத்த நாள் அன்னைக்கு சாயங்காலமே நம்ம ஆற்றுக்கு அழைச்சின்னு வரும், வீட்டுக்கு அழைச்சின்னு வந்துடலாம். நான் போய் காத்தால ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிச்சு. எங்கள் டிரைவர்கிட்ட சொன்னேன், நீ கொஞ்சம் சாயங்காலம் நான் வர வரைக்கும் நீ உட்காந்துருக்கியா இங்கே, என்னை போய் ஃப்ளைட்டில் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு காரை எடுத்துன்னு வந்து இங்கே கீழே வச்சுட்டு சாரோட நீ இருக்கணும்னு சொல்லி அவனை உட்கார வச்சுட்டு நான் அப்படி போய் தீட்சை வாங்கிட்டு 4:30 மணி 5 மணிக்கெல்லாம் அங்கே சாப்பிடக்கூட இல்லைங்க. என்னடி கூப்பிட்டு ஒரு ரூபா சாப்பிட்டுட்டு போ பிரசாதத்தையான்னு சொல்லி இருந்தான்ட்டு அவர் எங்கே ஏதோ ஒரு பிரசாதத்தை தூக்கி எடுத்து கொடுத்துட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. அதை எடுத்துன்னு பறக்க வந்து ஃப்ளைட் எடுத்து நான் வரத்துக்குள்ளே இவருக்கு என் ஹஸ்பண்டுக்கு இது தனியாக போயிருக்கேன், ஜாக்கிரதையாக வந்துருமான்னு பயம் அவருக்கு. நான் ஃபோன் அடிச்சு வந்தாச்சு கேட்டுக்கிட்டுக்கே இருக்கேன், இது வந்துட்டே இருக்கேன் ஆமா. அப்படின்ட்டு வந்து சேர்ந்துட்டேன். ஸோ அது நடந்தது அந்த சமயத்தில். எதுக்கு சொல்ல வரல, அது கிடைச்ச உடனே அந்த கழுத்தில் இந்த இதெல்லாம் போட்டுருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி இந்த துளசி மாலையில் 3 சரம் போட்டுக்கிறோம். இதை போட்டுட்டாக்க நம்மளை சுற்றி இதெல்லாம் வராது, இந்த டெபிள்ஸ் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா அந்த அது மட்டும் காலத்துல. இல்ல, எங்க போனாலும் ஒரு மதிப்பு கிடைக்கிறது மாதாஜி. ஆமாம், அது மதிப்பும் உண்டு, நமக்கு வந்து ப்ரொடெக்ஷன். இவெல்லாம் இது வந்து விஷ்ணு தூதர்கள் வந்தாக்க தான் அவள் மட்டும்தான் நம்மளை அணுக முடியும். இவெல்லாம் வந்து யம தூதர்கள்லாம் வந்தா ஐயோ இது விஷ்ணுவோட இது அப்படின்னு சொல்லிட்டு அவள் நம்ம கிட்ட இதுக்கவே மாட்டான். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்கு, நமக்கு கதையெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. ஸோ எல்லாரும் அவங்களுக்கு முடிஞ்சது பண்ணி எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. என்னாச்சு 6:30 மாதாஜி. நம்ம வந்து 7th முடிச்சாச்சு இல்லையா, 8th சின்ன சாப்டர் அதையும் படிச்சுடலாமா? ஹரே படிக்கலாமே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. என்னம்மா? மாதாஜி ஷெல்டர் ஃபார்மும் மெசேஜ் நான் போட்டிருக்கேன் மாதாஜி குரூப்ல. ஆ ஃபார்ம் ஃபில் பண்றவங்க பார்த்து ஃபில் பண்ண சொல்லுங்க மாதாஜி. ஓகேம்மா. படிக்கலாம் மாதாஜி. 8வது அத்தியாயமும் சிம்பிள் தான், ரொம்ப கொஞ்சம் தான் இருக்கும் அதுல என்ன, அதையும் படிச்சுக்கலாம் நம்ம. ஒரு 2 பேஜ் தான். ஆமா, அது சின்ன சாப்டர் தானே அது. நான் படிக்க ஆரம்பிக்கட்டுமா மாதாஜி? ஒரு நிமிஷம் தான் நான் இதை போட்டுறேன். ஓகே, சாப்டர் 8 வந்து தவிர்க்கப்பட வேண்டிய குற்றங்கள். நம்ம என்னென்ன குற்றங்கள்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான். சிம்பிள் தான் இதுவும். தவிர்க்கப்பட வேண்டிய குற்றங்கள், அதாவது சாதனையை பண்ணுறச்சே இதனோட இம்பார்ட்டண்ட்டாக இதெல்லாம் நம்ம குற்றங்களை தவிர்க்கணும். மனதை கிருஷ்ணரிடம் நிலைநிறுத்திக்கணும். அதன் முக்கியத்துவத்தை குறைப்பதன் மூலம் மனதை கிருஷ்ணரிடமிருந்து திசை திருப்புகிறது. அதனால் அது முக்கியத்துவத்தை குறைச்சி பண்ணினோம்னாக்க நம்ம கிட்டக்க நெருங்க முடியாது இல்லையா பகவான் கிட்டக்க. குறைவான தீவிரமானது. நாம அபராதத்தை விட இது குறைவான தீவிரமானது. ஏனெனில் திருநாமத்தின் சக்தி தீய மனப்பான்மையை திருத்துகிறது. அதனால்தான் 16 ரவுண்டு பண்ணுங்கோ அப்படின்னு சொல்றது. இதன் பொருள் தெய்வ வழிபாட்டை வேணுமென்றே புறக்கணிப்பது என்பதல்ல. வேத துணை நூல்கள் 32 வகையான குற்றங்களின் பட்டியலை வழங்குகிறது. வராக புராணம் கூடுதலாக 29 வழங்குகிறது. ஓகே, ஸோ திருநாமங்களை உச்சரிப்பதால் பாவங்களை போக்கும். ஆனால் அதே திருநாமங்களுக்கு அவமரியாதை இழைக்கப்பட்டால் அதிலிருந்து விடுபட வாய்ப்பே இல்லை. அந்த நாமத்தை கரெக்டா நம்ம சொல்லணும். சில பேர் இப்போ பாதி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே கிருஷ்ணா அப்படி அது முடிக்காம போகக்கூடாது. நம்ம பண்றதையும் ஒழுங்கா ஸ்ரத்தையா தான் பண்ணணும். ஓகேயா? பத்ம புராணம் 10 வகையான குற்றங்களின் பட்டியலை வழங்குகிறது. ஓகேயா? ஸோ இதுல வந்து இந்த சாப்டர்ல எதெல்லாம் தவிர்க்கப்படணும் அப்படிங்கிறது தான். ஸோ அத்தியாயம் 7, 8, 9, 8ல் என்ன படித்தோம்? தவிர்க்க வேண்டிய குற்றங்கள் வந்து 8வது அத்தியாயத்தில் படித்தோம். அதில் 13வது அம்சம் விவரிக்கப்படுது. அதாவது இறைவனின் திருநாமத்தை ஜபிக்கும் போது அல்லது ஆலயத்தில் உள்ள இறை வடிவத்தை வழிபடும் போதோ பல்வேறு குற்றங்களை தவிர்ப்பது இதில் அடங்கும். ஓகே, துணை வேத நூல்களிலிருந்து 32 குற்றங்களை பட்டியலிடப்பட்டுள்ளன. மேலும் குற்றங்கள் குறிப்பாக வராக புராணத்திலிருந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளவாறு இறைவனின் திருநாமத்திற்கு எதிரான 10 குற்றங்களை இங்கு பட்டியலிடப்பட்டுள்ளன. அந்த 10 குற்றங்களை மட்டும் தெரிஞ்சுக்குவோம் இந்த சாப்டர்ல. அவ்வளவுதான்.
ஓகே, எஸ் மாதாஜி, அதை படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். அத்தியாயம் 8 குற்றங்களை தவிர்த்தல். வேத சாஸ்திரங்களில் பகவானுக்குரிய பக்தி தொண்டில் தவிர்க்கப்பட வேண்டிய வகையான பின்வரும் 32 குற்றங்கள் கூறப்படுகின்றன. 1. பகவானின் ஆலயத்திற்குள் ஒருவன் மோட்டாரிலோ பல்லக்கிலோ காலணிகளுடனோ செல்லக்கூடாது. 2. ஜன்மாஷ்டமி, ரத யாத்திரை விழாக்களை கொண்டாட ஒருவன் தவறக்கூடாது. 3. திருமூர்த்தத்தின் முன்பு விழுந்து வணங்குவதை தவிர்க்க கூடாது. 4. உணவுண்ட பின்னர் கைகால் கழுவாது ஒருவன் பகவானை வழிபட கோவிலுக்கு செல்லக்கூடாது. 5. தீட்டுப்பட்ட ஒருவன் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. வேத சாஸ்திரங்களின்படி ஒரு குடும்பத்தில் ஒருவன் இறந்து விட்டால் அக்குடும்பத்தினர் சில நாட்களுக்கு தீட்டுப்பட்டவர்களாகின்றனர். பிராமணர்களுக்கு 12 நாட்கள் தீட்டாகும். சத்திரியர்களுக்கு வைசியர்களுக்கும் 15 நாட்களும், சூத்திரர்களுக்கு 30 நாட்களும் தீட்டாகும். 6. ஒரு கையினால் வணங்கக்கூடாது. 7. கிருஷ்ணரின் முன்னால் ஒருவன் சுற்றி கொள்ளக்கூடாது. இது இன்னமும் எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த தீண்டல்ங்கிறது, யாராவது செத்து போயிட்டானா வீட்டுல நமக்கு வேணுங்கிறவெல்லாம் செத்து போயிட்டானா 10 நாளைக்கு அதை அனுசரிக்கணும். 10 அன்னைக்கு பண்ணிட்டு 11, 12 பண்ணி 13ஆம் நாள் அன்னைக்கு கிரேக்கியம்னு சுப்பம்னு ஒண்ணு பண்ணுவா. அது பண்ற வரைக்கும் நம்ம கோயிலுக்கு போகக்கூடாது. சுபம் பண்ணதுக்கு அப்புறமா ஓகே. அதை கண்டிப்பா ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். யாரா இருந்தாலும், சத்திரியர்களா இருந்தாலும் சரி, பிராமணர்களா இருந்தாலும் சரி, வைசியர்களா இருந்தாலும் சரி. இன்னொன்னு யாரு வைசியர்கள்? 15 நாட்களுக்கு, சூத்திரர்களுக்கு 30 நாட்கள். சூத்திரர்கள் யாரா இருந்தாலும் எதோ இந்த 15 நாளைக்கு இதை ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அது. எஸ் மாதாஜி. 6. ஒரு கையினால் வணங்கக்கூடாது. 7. கிருஷ்ணரின் முன்னால் ஒருவன் சுற்றி கொள்ளக்கூடாது. அதாவது கோவிலை சுற்றி வலம் வருதல் என்பது ஒருவன் திருமூர்த்தத்தின் வலதுகை பக்கத்திலிருந்து ஆரம்பித்து வலம் வர வேண்டும் என்பதாகும். அதுவும் கோவிலின் வெளிப்பிரகாரத்தை ஒரு நாளைக்கு 3 முறை சுற்றி வலம் வருதல் வேண்டும். 8. திருமூர்த்தத்தின் முன்பு கால்களை அகலமாக விரித்துக் கொண்டு நிற்கக்கூடாது. 9. முழங்கால்களை கைகளால் கட்டிக்கொண்டு ஒருவன் அங்கு உட்காரக்கூடாது. 10. கிருஷ்ணரின் திருமூர்த்தத்தின் முன்பு படுக்கக்கூடாது. 11. அங்கேயே பிரசாதத்தை வாங்கி உண்ணக்கூடாது. 12. பொய் சொல்லக்கூடாது. 13. உரக்க கத்தி பேசக்கூடாது. 14. பிறருடன் பேசிக் கொண்டிருக்க கூடாது. 15. திருமூர்த்தத்தின் முன்பு கூக்குரலிட்டோ ஊழையிடவோ கூடாது. 16. ஒருவரை ஒருவர் சண்டை போடக்கூடாது. 17. ஒருவன் அங்கு பிறரை தண்டிக்க கூடாது. 18. அங்கேயே பிச்சைக்காரனுக்கு தானம் செய்யக்கூடாது. 19. ஒருவன் மற்றவரிடம் கடுமையாக பேசக்கூடாது. 20. அங்கே ஒருவன் சால்வை போன்றவற்றை போர்த்திக் கொள்ளக்கூடாது. 21. அங்கே ஒருவன் மற்றொன்றை புகழ்ந்து பேசுதல் கூடாது. ஒருவன் கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. 22. 23. அபான வாயுவை வெளியிடக்கூடாது. தனக்குரிய வசதியை கொண்டு ஒருவன் திருமூர்த்தத்தை வழிபடாமல் இருக்க கூடாது. பகவத்கீதையில் ஒருவன் சிறிதளவு நீரோ அல்லது இலையோ அளித்து வழங்கினால் கூட பகவான் திருப்தி அடைவார் எனப்படுகிறது. பகவானின் கூற்று எல்லோருக்கும் பொருந்துவதாகும். அதற்காக ஒரு பெரும் பணக்காரனும் பகவானுக்கு சிறிதளவு நீரோ இலையோ அளித்து பூஜிக்க வேண்டும் என்று பொருள் அல்ல. அவனுக்கு போதுமான வசதி இருந்ததென்றால் அவன் திருமூர்த்தத்தின் நன்கை அலங்கரித்து நறுமண மலர்களையும் சுவையான உணவையும் படைத்து எல்லா விழாக்களையும் கொண்டாட வேண்டும். பகவானுக்கு சிறிதளவு நீரும் இலையும் அழைத்துவிட்டு தனது புலனின்பத்திற்காக பொருள் அனைத்தையும் செலவிடக்கூடாது. 25. கிருஷ்ணருக்கு அளிக்காது ஒருவன் எதையும் உண்ணக்கூடாது. 26. காலத்திற்கு ஏற்ப புதிதாக விளைந்த கனிகளையும் தானியங்களையும் ஒருவன் முதலில் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க தவறக்கூடாது. 27. உணவு சமைக்கப்பட்டவுடன் அது முதலில் திருமூர்த்தத்துக்கு படைக்கப்படாது, பிறருக்கு வழங்கப்படக்கூடாது. 28. திருமூர்த்தத்தின் முன் முதுகை காட்டிக் கொண்டு உட்காரக்கூடாது. 29. ஒருவன் ஆன்மீக குருவை மௌனமாக வணங்கக்கூடாது. அதாவது ஆன்மீக குருவை வணங்கும் போது ஒருவன் வழிபாட்டினை உறக்க இசைத்தல் வேண்டும். 30. ஆன்மீக குருவை புகழ்ந்து பேசுவதில் ஒருவன் தவறக்கூடாது. 31. அங்கு ஒருவன் தன்னை புகழக்கூடாது. 32. திருமூர்த்தத்தின் முன்பு ஒருவன் தேவர்களை இழிவு செய்யக்கூடாது. இதுவே 32 குற்றங்களின் பட்டியலாகும். இவற்றை தவிர வராக புராணத்தில் பல குற்றங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவை: 1. இருட்டில் வைத்து ஒருவன் திருமூர்த்தத்தை தொடக்கூடாது. 2. திருமூர்த்த வழிபாட்டில் அதனை வழிபடுவதற்கான ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடிக்க கடுமையாக பின்பற்ற வேண்டும். 3. ஓசை ஏதும் எழுப்பாமல் ஒருவன் கோவிலுக்கு செல்லக்கூடாது. 4. நாய் போன்ற இழிந்த விலங்குகளின் பார்வையில் பட்ட உணவினை திருமூர்த்தத்துக்கு படைக்கக்கூடாது. 5. வழிபடும் போது ஒருவன் அமைதியை குலைக்கக்கூடாது. 6. வழிபடும் போது ஒருவன் மலஜலம் கழிக்கக்கூடாது. 7. நறுமண மலர்களை படைக்காமல் நறுமண தூபம் காட்டக்கூடாது. 8. மனமற்ற மலர்களை படைக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒருவன் தனது பற்களை துலக்க தவறக்கூடாது. 10. உடலுறவு கொண்டவுடன் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. 11. மாதவிலக்கு நாட்களில் உள்ள பெண்ணை தொடக்கூடாது.
12 இறந்த பிணத்தை தொட்டுவிட்டு ஒருவன் கோவிலுக்குள் நுழையக்கூடாது. 13 துவைக்காத துணிகளையோ அல்லது சிவப்பு நீல வண்ண ஆடைகளை அணிந்து கொண்டோ ஒருவன் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. 14 ஒரு பிணத்தை பார்த்துவிட்டு ஒருவன் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. 15 கோவிலுக்குள் வைத்து மல வாயுவை வெளிப்படுத்தக்கூடாது. கோவிலுக்குள் ஒருவன் கோபம் கொள்ளக்கூடாது. 17 சுட்டுக்காட்டிற்கு சென்று விட்டு ஒருவன் அப்படியே கோவிலுக்குள் செல்லக்கூடாது. 18 கோவிலுக்குள் ஏப்பமிடக்கூடாது. அதாவது உண்ட உணவு செரிக்கும் வரை ஒருவன் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. 19 கஞ்சா போன்ற போதைப் பொருட்களையும் பயன்படுத்தக்கூடாது. 20 அபின் போன்ற போதைப் பொருட்களையும் பயன்படுத்தக்கூடாது. 21 தனது உடலில் எண்ணெய் தேய்த்துக் கொண்டு ஒருவன் திருமூர்த்திகள் இருக்கும் அறைக்குள் செல்லவோ திருமூர்த்தங்களை தொடவோ கூடாது. 22 பகவானின் உயர் ஆளுமையை போதிக்கும் நூல்களை ஒருவன் அவமதித்தல் கூடாது. 23 பகவானுக்கு எதிரான நூல்களை ஒருவன் அறிமுகப்படுத்தக்கூடாது. திருமூர்த்தத்தின் முன்பு ஒருவன் தாம்பூலம் தரித்தல் கூடாது. 25 அழுக்கான பாத்திரத்தில் வைத்த மலர்களை படைக்கக்கூடாது. 26 வெறுந்தரையில் அமர்ந்து கொண்டு ஒருவன் அழிபடக்கூடாது. ஒரு ஆசனமோ அல்லது விரிப்போ பயன்படுத்த வேண்டும். நீராடி முடிக்காது ஒருவன் திருமூர்த்தத்தை தொடக்கூடாது. ஒருவன் தனது நெற்றியில் 3 வரிகளால் நாமம் விடக்கூடாது. ஒருவன் தனது கை கால்களை கழுவாமல் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. வேறு சில விதிகள் வைணவம் அல்லாத ஒருவன் சமைத்து உணவினை ஒருவன் திருமூர்த்தத்துக்கு படைக்கக்கூடாது. அபக்தன் முன்பு வைத்து ஒருவன் திருமூர்த்தியை வணங்கக்கூடாது. அபக்தனை பார்க்கும் பொழுது ஒருவன் திருமூர்த்தியை வணங்கக்கூடாது. பக்தி தொண்டில் உள்ள தடைகள் அனைத்தையும் நீக்குபவராகையால் ஒருவன் முதலில் விநாயகரை வணங்கியே வழிபாட்டினை ஆரம்பிக்க வேண்டும். பிரம்ம சம்ஹிதையில் விநாயகர் நரசிம்ம தேவரின் தாமரை திருவடிகளை வணங்குகிறார் என்றும் அதனால் அவர் பக்தர்களுக்கெல்லாத தடைகளையும் நீக்குவதன் மூலம் புண்ணியமூர்த்தியா விளங்குகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. விரல்கள் அல்லது விரல் நகங்கள் பட்ட நீரினால் திருமூர்த்தங்களை நீராட்டக்கூடாது. ஒரு பக்தனுக்கு உயர்த்து கொட்டும் பொழுது அவன் வழிபாட்டில் ஈடுபடக்கூடாது. இது போன்ற இன்னும் பிற விதிகளும் இருக்கின்றன. ஒருவன் திருமூர்த்தத்திற்கு அளிக்கப்பட்ட மலர்களை தாண்டவோ கால்களினால் மிதிக்கவோ கூடாது. அதுபோல் ஒருவன் கடவுளின் பேரில் சத்தியம் செய்யக்கூடாது. பக்தி தொண்டு செய்வதில் இவை எல்லாம் பல்வேறு குற்றங்களாகும். அதனால் ஒருவன் அவற்றை எச்சரிக்கையுடன் தவிர்த்தல் வேண்டும். பத்ம புராணத்தில் முற்றிலும் பாவ வாழ்க்கை வாழ்ந்தவன் கூட பகவானை சரணடைந்தான் என்றால் அவன் முற்றிலும் பாதுகாக்கப்படுகிறான் எனப்படுகிறது. அதனால் முழுமுதற் கடவுளை சரணடைந்தவன் தனது அனைத்து பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறான் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒருவன் முழுமுதற் கடவுளிடத்து குற்றமில்ல இழைத்தவனாக இருந்த போதிலும் அவன் பகவானின் புனித நாமமான ஹரே கிருஷ்ணா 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 ஹர ஹரே ஹரே ராமா ராம ராம ஹர ஹரே என்பதை சரணடைந்தான் என்றால் அக்குற்றத்திலிருந்து அவனால் விடுபட முடியும். அதாவது ஹரே கிருஷ்ண நாமத்தை ஓதினால் எல்லா பாவங்களும் நீங்கும். ஆனால் அந்த நாமங்களிடத்தும் ஒருவன் குற்றமிழைத்து விட்டான் என்றால் அவன் கடைத்தேற வழியே கிடையாது. புனித நாமத்திற்கு இழைக்கப்படும் குற்றங்கள் பின்வருமாறு: 1. பகவானின் புனித நாமத்தை பார்ப்பதில் தங்கள் வாழ்வை அர்ப்பணித்துள்ள பக்தர்களை நிந்தித்தல். 2. சிவபெருமான் மற்றும் பிரம்மதேவனின் நாமங்களை பகவான் விஷ்ணு நாமத்திற்கு இணையாகவோ அல்லது தன்மையுடையதாகவோ கருதுவது கூடாது. சில சமயம் அபக்தர்கள் முழுமுதற் கடவுள் விஷ்ணுவை போன்றவர்களே தேவர்களும் என்று கூறுகின்றனர். ஆனால் எவ்வளவுதான் உயர்ந்ததா இருந்த போதிலும் ஒரு தேவர் முழுமுதற் கடவுள் விஷ்ணுவை போன்று தனித்தன்மையுடையவர் அல்ல என்பதை ஒரு பக்தன் நன்கறிவான். அதனால் ஒருவன் காளி அல்லது துர்கா என்று ஓதுவதும் ஹரே கிருஷ்ணா என்று ஓதுவதும் ஒன்றுதான் என்று நினைத்தான் என்றால் அது குற்றமாகும். ஆன்மீக குருவின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்தல், வேதங்களையும் வேதத்திற்கு துணையாக உள்ள இலக்கியங்களை நிந்தித்தல், ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஒருவரின் கீர்த்திகளை கற்பனை என்று கருதுதல். 6. பகவானின் புனித நாமத்துக்கு சில பௌதிக விளக்கம் அளிப்பது. 7. பகவானின் புனித நாமத்தின் வலிமையின் பேரில் தவறுகள் செய்வது. பகவானின் புனித நாமத்தை ஓதுவதனால் பாவத்திலிருந்து விடுபடலாம் என்பதற்காக ஒருவன் தொடர்ந்து பாவங்கள் செய்துவிட்டு அதற்கு பரிகாரமாக ஹரே கிருஷ்ணா என்னும் புனித பெயரை ஓதக்கூடாது. இத்தகைய மனப்பான்மை மிக மிக ஆபத்தானதாகும். அதனை கண்டிப்பாக ஒருவன் தவிர்த்தல் வேண்டும். 8. ஹரே கிருஷ்ணா என்று ஓதுவது வேதங்களில் குறிப்பிட்டுள்ள புண்ணியமிக்க பலன் தரும் செயல்களில் கர்மகாண்டம் ஒன்று என்று கருதுவது. 9. நம்பிக்கை இல்லாத ஒருவனிடம் புனித நாமத்தின் பெருமைகளை எடுத்துக் கூறுவது. பகவானின் புனித நாமத்தை ஓதுவதில் யார் வேண்டுமென்றாலும் பங்கு பெறலாம். ஆனால் ஆரம்பத்தில் ஒருவனுக்கு பகவானின் உன்னத சக்தியை பற்றி எடுத்துக்க கூடாது. அதீதமான பாவம் செய்தவர்களால் பகவானின் உன்னத கீர்த்திகளை போற்றி பாராட்ட முடியாது. ஆகையால் இது விஷயத்தில் அவர்களுக்கு உபதேசம் புரியாமல் இருப்பது நன்று. 10. இவ்விஷயமாக ஏராளமான உபதேசங்களை கேட்டு புரிந்து கொண்ட போதிலும் பகவானின் புனித பெயரை ஓதுவதில் முழு நம்பிக்கை வைக்காது ஆசையை கொண்டிருத்தல். விரும்பிய லட்சியத்தை விரைவில் அடைய வேண்டும் என்றால் வைணவன் என்று தன்னை கூறிக்கொள்ளும் ஒவ்வொரு பக்தனின் குற்றங்களிலிருந்து தன்னை காத்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சூப்பர் மாதாஜி. 10 குற்றங்கள் கரெக்டா சொல்லியிருக்காங்க மாதாஜி. இதுல இதுமா
10 கரெக்டா ஆமா வகைப்படுத்திருக்காங்க. கரெக்ட். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம தேங்க்யூ. இதை பிடிச்சிடலாமா? வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்துபியவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंदी की जय। शीला प्रभुपादा की जय।